வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஊட்டிக்கு வந்து இன்னும் 17 கிலோமீட்டர்ஸ். எங்கன்னா அவலாஞ்சிலேருந்து வந்துட்டு இருந்தோம். பாருங்களேன், க்ளவுட்ஸ்லாம் அப்படியே இறங்குது. உங்களுக்கு தெரியுதா? பாருங்களேன், தெரியுதா கைஸ்? அப்படியே மெதுவாக கீழே மூவ் ஆகுது. உங்களுக்கு தெரியுதா? பார்த்தீங்களா? இப்போ இங்கே எங்கள் கையிலலாம் க்ளவுட்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் மூவ் ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குல்ல? பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். பட் இது எப்படி உள்ளே போகலாமான்றதே நாய் தான் இருக்குது தினேஷ். ஆமாம், செம்மையாக இருக்குல்ல? தினேஷ் மாடெல்லாம் வந்து முட்டுமா? மாடு முட்டும் வந்துங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே வந்து நம்ம போயிட்டுருக்கோம். இது என்னது குட்டி குட்டியாக விழுந்து கிடக்குது? பைனா என்ன போகுது இது? தினேஷ் எனக்கு இது மாதிரி ஒன்று சூப்பராக இருந்தால் ஒன்று எடுத்துக்கூடாங்க. காஞ்சது ஃபோட்டோ எடுத்து பார்க்கல இல்லையே. ஃபோட்டோ நீங்கள் பாருங்க கைஸ், செம்மையாக இருக்குது. வெயிட் சூப்பராக இருக்குது. ஆமாம், கீழே வேறு இங்கே பார்த்து நடக்கணும் கைஸ். கைஸ் இப்போ வந்து நம்ம ஒரு டீப் ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கோம். ஆமாம், செம்மையாக இருக்குது கைஸ். இங்கே பாருங்களேன், பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து யாருமே இல்லை. நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம். ஏதோ 2 அனிமல் நின்றுட்டுருக்கு. காப்பரேட் வரும். ஐயோ நான் போகிறேன். இவன் வேறு பாட்டு போட்டுவிட்றேன் கைஸ். இந்த காட்டுக்குள்ளே வந்து கரடிலாம் இருக்காமா. பாருங்களேன், காட்டை பாருங்களேன், யாருமே இல்லை கைஸ். இங்கே நம்ம மட்டும்தான் இருக்கோம். பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குல்ல கைஸ்? இங்கே வந்து நம்ம கேம்பிங் பண்ணிடலாமா பேசாமல் யோசிச்சுட்டு இருக்கிறேன் நான். பா, ஒரு வேறு லெவல் வியூ கைஸ். மேலெல்லாம் பாருங்களேன், ஃபுல்லாக இதுதான் மரம் தான். பார்த்தீங்களா? இந்த கீழே பார்த்தீங்களா? இது வந்து இந்த பைன் வெயிட். இது ஒரு பர்ஃபெக்டான இந்த மரத்தோட ஒரு இதுன்னு காமிங்க. பாருங்களேன், ஃபுல்லாக செம்மையாக இருக்குல்ல? பார்த்தீங்களா கைஸ்? எவ்வளோ பெரிய மரம் பாருங்களேன். இதோட இலையெல்லாம் ஏன் தினேஷ் இப்படி இருக்குது? இது என்ன இலை? இது ஆக்சுவலாக என்ன இலை? இதுதான் சூப்பராக இருக்குல்ல? ஆமாம் கைஸ், செம்மையாக இருக்கு கைஸ். இந்த இடமே செம்மையாக இருக்கு. சே, இங்கே அப்படியே தினேஷ் பேசாமல் டென்ட் எடுத்துகிட்டு வந்தது இங்கே கேம்பிங் பண்ணிடலாம். பேசாமல் வண்டி இங்கே கொண்டு வந்து இங்கே நிறுத்திடலாம், தூங்கிடலாம் நைட்டு ஃபுல்லாக இங்கே. பட் இங்கே கரடி இருக்காமா கைஸ்? ஆமாம், பட் இங்கே கரடி இருக்குது தானே? ஐயோ, கரடி வந்தால் ஓடுமா நம்ம துரத்துமா தினேஷ்? அது சாம்பிள் பார்த்துருமா? ஐயோ, அது வேறு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது வருதுன்னு? அது எப்படி வருதுன்னு கண்டுபிடிக்கிறது பார்த்தாலே தெரியும். எஸ், பாருங்களேன் இந்த இடம் எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு. இங்கே கொஞ்ச நேரம் அப்படி சில் பண்ணிட்டு போகலாம். தினேஷ் வா தினேஷ், இங்கேருந்து போயிடலாம். பயமாக இருக்கியா? வாயா. ஐயோ வேணாப்பா, இது ரிஸ்கான இடமா இருக்கு. ஐயோ, இப்போ ஒரு 2 நிமிஷம் முன்னே என்னாச்சு தெரியுமா? என்னை வந்து ஒரு மாடு ரொம்ப நேரம் துரத்த ஆரம்பிச்சிருச்சு. செம்மையாக பயந்துட்டேன் கைஸ் நான். ஐயோ, எவ்வளோ தூரம் ஓடணும் தெரியுமா? தினேஷ் வா தினேஷ், இங்கேருந்து ஓடிடலாம். கரடியெல்லாம் வந்து கண்டிப்பாக தப்பு. தினேஷ் வந்துரு. ஐயோ கைஸ், எனக்கு ஒரு நிமிஷம் மூச்செல்லாம் போயிருச்சு. ஐயோ, அப்படியே மறண்டு போயிட்டேன் கைஸ். பாருங்களேன், மாடெல்லாம் துரத்த ஆரம்பிச்சிருச்சு. கைஸ் அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான இடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்த பார்த்துருக்கீங்களா? விண்டோஸ் வால்பேப்பரில் எப்படி பிடிக்கலாம்? சரி, நம்ம அப்படியே போகலாம். இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா, ஃபர்ன் ஹில்ஸ்லேருந்து அவலாஞ்சிக்கு போயிட்டுருக்கோம். அவலாஞ்சியோட லேக் வியூவை பார்க்குறதுக்காக கூகுள் மேப்ஸை நம்பி கிட்டத்தட்ட எவ்வளோ தினேஷ்? ஒரு 10 கிலோமீட்டர் சும்மா சுற்றிருப்போமா? 10 கிலோமீட்டர் சும்மா சுற்றிட்டோம். அவங்க மொத்தத்தில் இந்த கூகுள் மேப்பை நம்பி கடைசியில் லோக்கலை கேட்டால் இதுதாங்க வழி கிளியராக சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டே அவங்கள கேட்டுக்கலாம் போல. இப்போ பெட்ரோல் வேறு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ரோட்டில் பெட்ரோல் பங்க் இருக்கா தினேஷ்? தெரியலையே, புதுசில் தள்ள முடியாது. ஃபுல் டேங்க் போட்டு போய் தீர்ந்துருக்கு. புரியல, ஆஃப் பண்ணிடலாமா? வண்டி ஆஃப் பண்ணிடலான்றியா? வேணாம், ஒரு பாயிண்ட் இருக்கு. இன்னொரு 60-70 கிலோமீட்டர் போகலாம். 60 கிலோமீட்டர் போகலாம், பார்த்துக்கலாங்க. இந்த இடம்லாம் பாருங்களேன். அப்பா, இப்படி ஒரு இடம் கோயம்புத்தூர்ல இருக்குமா? வாய்ப்பே கிடையாது. இப்படி ஒரு செடி, ஒரு சின்ன செடி கூட இருக்காது. இந்த செடியோட இலை பாருங்களேன். அதான் இங்கெல்லாம் வந்து ஒரு வீடு வாங்கி
பட் என் பேரில் தரமாட்டானே, என் பேர் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. லோக்கல் ஐடி ப்ரூஃப் இருந்தால் ஊட்டியில் வாங்க முடியும். ஆமாம், கெசட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. அது ஒரு பெரிய பிரச்சனை. பட் இங்கே வீடெல்லாம் பாருங்க, செம்மையாக இருக்குது. காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு வியூ இருக்குங்க. அப்பா பாப்பாவா செம்மையாக இருக்குங்க. ஓ, இப்படி சாட்சி திருப்புறதுல இந்த ஃபீல் இருக்கு. இப்போதான் நான் பறந்துட்டு வந்திருக்கேன், இருந்தாலும் பரவாயில்ல, பார்ப்போம். வந்ததே இதுக்கு தானே. நிறைய பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க. சரி, அந்த இடத்துல என்ன அந்த அனிமல் துரத்திச்சு. ஐயோ தினேஷ், மாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாடி போயிட்டேன். அனிமல்ஸுக்கு என்னமோ ரொம்ப தான் பிடிச்சிருக்குது. பறக்க வைக்குது, குதிக்க வைக்குது. ஆனா நம்ம கீழே ஓடினா என்ன சேஸ் பண்ணிருக்கோம். மேலே ஓடினதுனால விட்டுருச்சு. கீழே எவ்வளவு வேகமா ஓடிச்சு பார்த்தேன் அந்த மாடு. எம்மா காய்ஸ், பயங்கரமான ஒரு இடம். கரடிலாம் இருக்கானா? நான் ஃபர்ஸ்ட் நினைச்சிட்டு இருந்தேன் அது வரைக்கும் கரடிலாம் வந்து கரடிலாம் வந்தா வந்து ஈஸியா தப்பிச்சிடலாம் அப்படின்னு. இப்பதான் புரியுது, கரடி வந்தா என்ன மாடு வந்தாலே நம்ம தான் தப்பிச்சுடுவேன். ஐயோ ஐயோ, ஜாலி. அப்படியே சாட்சி திரும்பலாம். நம்ம இப்போ போயிட்டு வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படிதானே தினேஷ்? ஆமா, நம்ம வந்து இப்போ வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ள போயிட்டு இருக்கோம் guys. ஓகேவா? செம்ம கூலிங். அப்படியே வந்து ஸ்மெல் இருக்கு, யார் ஃப்ரெஷ்ஷா இருக்குமா, வேற லெவல். உனக்குலாம் பழகி போயிடுச்சு தானே? வெறுத்துருக்கும் தானே தினேஷ் சொன்னா? ஆமா, ஆனா வந்து நல்லா இப்பதான் நீங்க வரேன். வேற போறோம். நல்ல இடத்துலதான் வந்து இந்த ரோட ஸ்டூபிட் பண்ணுவானு. அவங்க முதல்ல வண்டியில ஒரு நட்டு கலந்துருச்சு. ஏதோ பண்ணி போயிட்டு இருக்கோங்க. பாப்போம். வந்து நம்ம எங்க அவலாஞ்சி போயிட்டு ஃபர்ஸ்ட் வண்டிக்கு வந்து பெட்ரோலை போடணும். பெட்ரோல்னா நீங்க நம்ம தள்ள விட்டுரும் இந்த வண்டி. அதனால போயிட்டு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து எங்க இருக்கோம்னா ஃபர்னல்ஸ்லேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். இங்கே ஏன் நிறுத்தணும்னா அந்த பியூட்டி நீங்களே பாருங்களேன். இங்கே பாருங்கள், ஸ்கை முன்னாடி பார்த்தா பாருங்களேன், ஃபுல்லாக டீ எஸ்டேட் தான். வெயிட், அப்பாடா, இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக காட்டேஜஸ். இங்கே வந்து நீங்கள் வந்து புக் பண்ணலாம். பட் என்ன பண்ணுறது, நமக்கு நீங்கள் லீவ் இல்லையே. இங்கே பாருங்கள், தூரத்தில் ஒரு செல்ஃபோன் டவர்லாம் வச்சுருக்கேன். அதனால் நமக்கு சிக்னல் இருக்குது. ஆமாம், குட்டி குட்டி வீடும் இருக்குது. ஆமாம், இந்த வீடெல்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்குது கைஸ். பார்த்தீங்களா, ஃபுல்லாக கிளியராக இருக்குது. ஸோ வந்து நம்ம இங்கே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போவோம். அப்படியா? சரி கைஸ், நம்ம வந்து இப்போ இங்கே அவலாஞ்சி கூடி சீக்கிரம் ரீச் ஆகி ஆகணும். சரி தினேஷ், வேணாம் போகலாம். ஓ, அவலாஞ்சி ரீச் ஆகிட்டு கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். சரியா? பாருங்களேன், செம்மையாக இருக்குது. இந்த இடத்தெல்லாம் விட்டு அப்படி இங்கேயே நின்றுலாம் போல் இருக்குது. பட் என்ன பண்ணுறது, நம்ம போய் ஆகணும். ஸோ கூடி சீக்கிரம் அவலாஞ்சி போகலாம் கைஸ். அங்கே இன்னும் செம்மையாக இருக்கும் கைஸ். இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அவலாஞ்சிக்குள்ளே அலௌடு இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க எங்களை. என்ன பண்ணுறது, கொடுமையிலையும் கொடுமை பார்த்தீங்களா. அதனால் இப்போ நாங்கள் என்ன பண்ணோன்னா, வண்டியை வந்து காலையிலேருந்து நிறுத்தவே இல்லையா. கிட்டத்தட்ட எவ்வளோ, 140 கிலோமீட்டர் நிறுத்தாமல் ஓட்டிக்கிறோமா? ஆமாம், சாப்பிட்றதுக்கு நிறுத்தின பிரேக் மட்டும் தான் கைஸ். சரியா? ப்ளஸ் அங்கங்கே vlog பண்ணுறோன்ற பேரில் ஒரு 5-10 நிமிஷம் நிறுத்தினது தான், வேறு எங்கேயுமே நிறுத்தவே இல்லை. ஸோ வந்து இப்போ வந்து அப்படியே ஒரு அரை மணி நேரமாவது நிறுத்தி வச்சிடலான்றதான் பிளானு. இங்கே அப்படியே பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு. இங்கே எங்களை தவிர வேறு யாருமே இல்லை. பார்த்தீங்களா, நாங்கள் 2 பேர் மட்டும்தான் இருக்கோம். பார்த்தீங்களா, செம்மையான இடம் கைஸ். ஸோ அவலாஞ்சி லேக் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வேறு வழியே இல்லை. இதுதான் அவலாஞ்சி லேக்குன்னு நான் வேணால் காமிக்கிறேன். அவலாஞ்சி லேக்கோட ஏதோ ஒரு அருவி தான் இது. ஏதோ ஓட மாதிரி ஏதோ போயிட்டுருக்கு. பட் அந்த லேக்லேருந்து தான் வருது கண்டிப்பாக. என்ன கைஸ் பண்ணுறது. சே, கிட்டத்தட்ட எவ்வளோ 30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அவலாஞ்சிக்கு வந்து கடைசியில் அவலாஞ்சியில் அலௌடு இல்லைட்டானு. எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். வெயிலெல்லாம் அடிக்குது பார்த்தீங்களா, வெயில் பயங்கரமாக அடிக்குது. பட் கொஞ்ச நேரம் நிற்போம், செம்மையாக இருக்குது. இப்போ வந்து எங்கே இருக்கோன்னா, கடைசியாக அவலாஞ்சிலேருந்து நம்ம கிளம்பி வந்து இப்போ அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் வந்திருப்போம். பட் இந்த இடத்துல பாருங்களேன், எவ்வளோ இடம் பாருங்களேன், ஃபாகாக இருக்குது. அந்த இடத்தெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு ஃபாகியான இடம். இதை பார்த்தோன்னே இங்கே நிறுத்தணும்னு தோணுச்சு.
ஸோ நிறுத்தி இங்கே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்களேன், இங்கே எவ்வளோ பெரிய குழி. நம்ம இதில் உட்காந்துக்கலாம். ஓகே வாங்க பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. ஃபுல்லாக ஃபாக் கைஸ். கேமராவில் அவ்வளோ வைட் ஆங்கிள்னால எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரில, பட் ஃபுல்லாக பயங்கரமான ஒரு ஃபாகு. வந்து பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஊட்டிக்கு வந்து இன்னும் 17 கிலோமீட்டர்ஸ். எங்கன்னா அவலாஞ்சிலேருந்து வந்துட்டு இருந்தோம். பாருங்களேன், க்ளவுட்ஸ்லாம் அப்படியே இறங்குது. உங்களுக்கு தெரியுதா? பாருங்களேன், தெரியுதா கைஸ்? அப்படியே மெதுவாக கீழே மூவ் ஆகுது. உங்களுக்கு தெரியுதா? பார்த்தீங்களா? இப்போ இங்கே எங்கள் கையிலலாம் க்ளவுட்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாம் மூவ் ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குல்ல, செம்ம கூலிங் கைஸ் இங்கே. ஆனால் அவலாஞ்சியில் அவ்வளோ கூலிங் இல்லைல்ல. பார்த்தீங்களா கைஸ்? அப்படியே மெதுவாக க்ளவுட்ஸ் எல்லாம் கீழே இறங்குது. நாங்கள் வந்து மொத்தத்தில் எப்படியோ இன்றைக்கி ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட் பண்ணல, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 100+ கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணோம். ஓ, சுற்றி ஏறி அப்படியே நமக்கு கடுப்பாக இருக்குது. கடுப்பான ஒரு போரிங்காக இருக்குது. காலையிலேருந்து ஃபுல்லாக ஏறிக்கிட்டே இருக்கோமா. ஆமாம், வழி தெரியாமல் எங்கே போகிறோன்னே தெரில. காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஊட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர், 30 60 70 கிலோமீட்டர் வந்து எங்கே போனோம்னே தெரில. ஆனால் வண்டியிலே தான் சுற்றிட்டு இருக்கோம். அங்கேதான் ஒரு 100 கிலோமீட்டர் வந்தோம். இன்னும் 100 கிலோமீட்டருக்கு மேலே போகணும். ஆக மொத்தத்தில் 2 முறை ஃபுல் டேங்க் போட்டாச்சு. எத்தனை லிட்ரு? 11 லிட்டர் பெட்ரோல் வந்து நம்ம போட்டாச்சு. ஆனால் இங்கெல்லாம் பெட்ரோல் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து கம்மி. இங்கே வந்து 101 102 ரூபா கிட்ட பெட்ரோல் ரேட்டு. பட் அங்கெல்லாம் வந்து 100 ரூபா கூட கிடையாது, 99 பாயிண்ட் சம்திங் தான். நான் நேற்று ஈவினிங் ஃபுல் டேங்க் பண்ணும்போது. இங்கே பாருங்களேன், க்ளவுட்ஸில் அப்படியே இறங்கிடுச்சு. எனக்கு தலையெல்லாம் வலிக்கிறது, காதெல்லாம் வலிக்கிறது கைஸ். சொல்லுங்கள், இந்த காட்டில் எங்களை தவிர வேறு யாருமே இல்லை பாருங்கள். மேபி மேலேருந்து கரடி இதெல்லாம் வரலாம். அப்படியே போகணுங்க. பாருங்க, கீழே யாரோ உட்காந்துருக்காங்க, அவ்வளோதான். தேயிலை போகிறாங்க. ஆமாம், டீ. இதுதான் வந்து டீ பிளான்ட். பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே டீ எஸ்டேட் கேஷ். அங்கே பார்த்தீங்களா, இந்த க்ளவுட்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்காமா. இது ஃபுல்லாக டீ எஸ்டேட் தான். இதான் டீ தூளா, இலையா? ஆமாம், இது பாரு, இதான் டீ இலையாமா. ஓ சரி கேஷ், நம்ம கொஞ்ச நேரம் இங்கே ரிலாக்ஸ் பண்ணிட்டு கிளம்புவோம், வேறு வழி இல்லை. இப்போ வந்து நம்ம என்னன்னா ஊட்டிக்கு அவலாஞ்சிலேருந்து போய் இறங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த ரோடை பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. இந்த ரோட்டில் பாருங்கள், எங்களை தவிர வேறு யாருமே இல்லை. அப்படியே ஜாலியாக பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். இப்படி ஒரு வாழ்க்கை நம்ம ஊரில் கிடைக்குமா? பாருங்க, முன்னாடிலாம் ஃபுல்லாக க்ளவுட்ஸு, யாருமே கிடையாது. ஒரு பயங்கரமான காடு. காட்டுக்குள்ள வந்து தாண்டி எவ்வளோ கிலோமீட்டர் வந்தோம். செம்மையாக கூலிங்காக இருக்குது. கோட்லாம் போட்டுக்கினால அவ்வளோவா தெரியுது. நாங்கள் எங்கே போகிறோன்னே தெரில. இன்னைக்கு காலையிலேருந்து திடீர்னு நம்ம எங்கே சுற்றிட்டு இருக்கோம் ஃபஸ்ட்டு? ஆமாம், காலையிலேருந்து சுற்றுறோம், மலை ஏறுறோம் இறங்குறோம். பட் எங்கே போகிறோன்னே தெரிய மாட்டேதே. ஐயோ காய்ஸ், மழை பெய்யுற மாதிரி ஆயிடுச்சு. இது தினேஷ், ஏதோ ஒன்று பண்ணு தினேஷ். மழை வந்து என்ன பண்ணுவீங்க? டீ எஸ்டேட்டு நல்லா டீயெல்லாம் வந்து அந்த மீல்ஸை வந்து ஸ்வெட் பண்ணிடுறாங்க. மழை வந்து காலையில் எப்படி வெயில் அடிச்சுட்டு இப்போ சட்டனாக கிளைமேட் மாறிடுச்சு. சீக்கிரமாக போகணும் நம்ம. எவ்வளோ தூரம் சுற்றி இறங்கினாலும் இறங்கிக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த இடத்த காலையில் பார்த்தோம், ஞாபகம் வந்து 2 தான், பார்த்துக்கலாம், பயப்பட. சரி guys, நம்ம போயிட்டு எங்கேயா ஒரு இடத்துல ஹோட்டலுக்கு உட்காந்து சாப்பிடும்போது அவங்க தினேஷ், நம்ம எங்கே இருக்கோம்? சாப்பிட வந்திருக்கோம். நம்ம வந்து இப்போ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா, 2 சாண்ட்விச் ஆர்டர் பண்ணியிருக்கோம். நான்வெஜ் சாண்ட்விச் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஓகேவா? எங்களுக்கு பேக் சைட் பார்த்தீங்கன்னா, பேக் சைட் வியூ போகிறேன். வெயிட், செம்மையாக இருக்குல்ல வியூவு. இங்கே தான் உட்காந்து சாப்பிட போகிறோம். சரி கேஷ், இப்போ என்னன்னா, இன்னும் ஊட்டிக்கு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குது? இன்னும் 14 கிலோமீட்டர்ஸ் டு ஊட்டி கேஷ். சரியா?
என்ன பண்ணுறதுனா இப்போ வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போகணும். அதுதான் நம்ம பிளான்.